நடந்த 5 பயங்கரமான எர்த்குவேக்ஸ் பத்தி தான் சொல்ல போனா ரொம்பவே பயங்கரமா இருக்கும். ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது சீலே அப்படிங்கிற கூடிய கண்ட்ரில 1960ல நடந்த மேசிவான எர்த்குவேக். இதுதான் இந்த வேர்ல்ட் ஹிஸ்டரியிலே நடந்த பயங்கரமான நிலநடுக்கம். ஆல்மோஸ்ட் 2 மில்லியன் ஹிரோஷிமா பாம் ஸ்ட்ரென்த்துக்கு ஈக்குவல் ஆனது. செகண்ட் 1964ல அலாஸ்கா கண்ட்ரில 9.2 மேக்னிடியூட் அளவுக்கு பசிபிக் ஓஷன்ல பெரிய சுனாமி கிரியேட் பண்ணி ஒட்டுமொத்த பிளேஸையும் தரமட்டமாக்கிடுச்சு. தேர்ட் ஒன் ஜப்பான்ல 2011ல நடந்த 9.1 மேக்னிடியூட் எர்த்குவேக். பசிபிக் ஓஷனோட வேவ் 40 மீட்டர் ஹைட்டுக்கு போய் ஃபுகுஷிமா அப்படிங்கக்கூடிய நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை டிஸ்ட்ராய் பண்ணி லாக்ஸ் ஆஃப் பீப்பிளை கொண்டு போச்சு. ஃபோர்த் பிளேஸ்ல ரஷ்யால நடந்த 9.0 மேக்னிடியூடும், ஃபிஃப்த் பாயிண்ட்ல அதே ரஷ்யால ரீசெண்டா 2025ல நடந்த எர்த்குவேக் தான் டாப் 5 டேஞ்சரஸான எர்த்குவேக்கா இருக்குது. நல்ல வேளை நம்ம இருக்கிற ஏரியாலாம் எர்த்குவேக் ப்ராப்ளமே இல்ல அப்படின்னு சொல்லி நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கோங்க. ஒருவேளை நம்ம ஏரியால ஃபர்ஸ்ட் எர்த்குவேக் நடந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லிட்டு டெய்லி வீடியோஸ்க்கு VoiceKabi பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.